மைக்ரோவேவ் அவன்ல எதுக்காக வாட்டர் இல்லாத ஃபுட்டை சமைக்க கூடாதுன்னு தெரியுமா? இந்த மைக்ரோவேவ் அவன் ஒர்க் ஆகுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அதுல இருக்கிற மேக்னட்ரான் தான். இந்த மேக்னட்ரான் வழியா நம்ம கரண்ட்டை பாஸ் பண்ணும்போது மேக்னட்ரான் மைக்ரோவேவை கிரியேட் பண்ணும். இப்படி வர மைக்ரோவேவை ஃபுட்ல இருக்கிற வாட்டர் மேக்னிக்யூட் அப்சர்வ் பண்ணி வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இப்படி கண்டினியூஸா வைப்ரேட் ஆகிற வாட்டர் மேக்னிக்யூட் ஹீட் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணும். இந்த ஹீட் எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் ஃபுட்டை ஈஸியா சமைக்க முடியுது. ஒருவேளை ஃபுட்ல வாட்டர் இல்லைன்னா அந்த மைக்ரோவேவ் பாக்ஸ்குள்ளேயே ரிஃப்ளெக்ட் ஆகி மேக்னட்ரானை டேமேஜ் பண்ணிடும். இதனால தான் வாட்டர் இல்லாத ஃபுட்டை வச்சோ இல்ல எம்டியான அவனையோ ஆன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த ஓவன் நார்மலா இருக்கும்போது சமைக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை இந்த அவன் உடஞ்சிருந்தது அப்படின்னா அதுல வர மைக்ரோவேவ்ஸ் நம்மளோட ஸ்கின்னையும் நம்மளோட கண்ணையும் பாதிக்கும். ஸோ அவன்ல சமைக்கும் போது கரெக்டான கண்டிஷன்ல இருக்கான்னு செக் பண்ணிட்டு சமைங்க.